யாரு யாரு யார் ப்ரோ அவரு? அந்த பாட்டு அந்த சிவான் ஒருத்தர் இருந்தார்ல, அவரு தெரியல, போன மாதிரி ஜாடி வாங்கினாருன்னு நினைக்கிறேன். கிக் பண்றியா ப்ரோ? ப்ரோ இது வந்து இது வந்து லாபியில் வந்து பிளேயர் தான் நிற்கணும், அதே மாதிரி பாட்டில் நிற்க கூடாது. போ வெளியே எமௌண்ட் போடு, எமௌண்ட் இந்த பிளேயிங் என்ன ப்ரோ, ஸ்கில் முக்கியம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் டேய் அந்த மொக்கலாம் வேற யார்கிட்ட சொல்லு. பை பை. ஸ்கில்லு முக்கியம். யாரா அவன் பாட்டா இருக்கா? சரியான பாட்டு. இந்த காலத்துல ஸ்கில்ல மதிக்கிறோம். டேய் உனக்கு அதான் மரியாதை. பாடு வெளியில போடா. யாரு ப்ரோ இது? ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, கிக் பண்ணாதீங்க ப்ரோ. சரி அவனுக்கு கிக் அடியா ப்ரோ. பாட்டா இருக்கிறான் போல. என்ன ப்ரோ? என்ன ப்ரோனா நீ ஒரு பாட்டு ப்ரோ, நீ ஒரு பாட்டு வெளியில போ. யாரு ப்ரோ? சரியான கலையா இருக்குது இன்னைக்கு. இது தெரியுமா, ஒருத்தர் இன்வைட் பண்ணாரு அவன் பாட்டு ரெக்வஸ்ட் கேட்க கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். யாரு ப்ரோ? ப்ரோ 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 ப்ளீஸ் ப்ரோ, சிவா ப்ரோ, சாரி ப்ரோ, ரெக்வஸ்ட் மட்டும் அக்செப்ட் பண்ணு ப்ரோ. ப்ரோ சிவா ப்ரோ, யாரு ப்ரோ? ப்ரோ சிவா ப்ரோ, டிகே விளான் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ ரெக்வஸ்ட் மட்டும் ஒரு அக்செப்ட் பண்ணு ப்ரோ. வரும் ப்ரோ ரெக்வஸ்ட். ப்ரோ ராவணன் ப்ரோ அக்செப்ட் பண்ண சொல்லு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. ராவணன் ப்ரோ 8 லைட்லாம் வச்சிருக்காரு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. ப்ரோ ஐயோ ப்ரோ என்ன ப்ரோ சிவா ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ காலை கூட வரும் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ ஐயோ வேற லெவல் ஒருத்தர் இருக்கு. இது மாதிரி பிள்ளை எல்லோ கிரிமன் லாபிலாம் நின்னதே இல்லை ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. நீ பார்க்கலாம் ப்ரோ, பிளேயர் தான் ப்ரோ. 64 பாட்டுன்னு நினைச்சா 64 பாட்டுன்னு நினைச்சா பிளேயர். அம்மா யார் இவரு? ப்ரோ கிக் எல்லாம் பண்ணீங்க ப்ரோ, வேணாம் ப்ரோ. நீங்க பெரிய பிளேயர் தான் ப்ரோ, ஒத்துக்கிட்டேன் ப்ரோ. நான் கிளம்புறேன் ப்ரோ. பாய் ப்ரோ. ப்ரோ